ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அருமையான சிக்கன் 65 கிறிஸ்பி அண்ட் டேஸ்டி வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணுறது, எந்த விதமான பேக்கெட் மாவும் யூஸ் பண்ணாமல். ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன் ரெசிபி, இருந்தாலும் ஷார்ட்ஸில் சிம்பிளாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. சிக்கன் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. சிக்கன் அளவுக்கு ஏற்ப பியூர் மிளகாத்தூள், தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சம் சோள மாவு. சிக்கன் அதிகமாக இருந்தால் 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் கூட போடலாம். கம்மியான சிக்கன்னா 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். பெப்பர் பவுடர், கொஞ்சம் கரம் மசாலா, அண்ட் தென் லெமன் ஆஃப் பிழிஞ்சு ஒரு ½ அன் ஹவர் ஊற வச்சுடுங்க. ஊற வச்சிட்ட பிறகு எண்ணெய் நல்லா காயணும். காஞ்ச பிறகு இந்த மாதிரி பொரிச்செடுத்திங்கன்னா கிறிஸ்பியாக மற்றும் சுவையான 65 ரெடி. மறுபடியும் இன்க்ரீடியன்ட் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. பியூர் மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சப்பொடி, பெப்பர் பவுடர், கார்ன்ஃப்ளவர், சோள மாவு, ½ லெமன், 1 ஸ்பூன் தயிர், கரம் மசாலா ஒரு பிஞ்ச் போட்டு பரட்டி வச்சுருங்க. செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.